Hi friends, welcome to Fabulous Chef. இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு சூப்பரான grilled prawns எப்படி செய்யறதுன்னு சொல்லி கொடுக்கிறேன். இன்னைக்கு 1 kg prawns எடுத்துர்க்கேன். க்ளீன் பண்ணி நரம்பு எடுத்தது. மற்ற பொருட்களை பார்க்கலாங்க. இஞ்சி பூண்டு விழுது 2 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அது கூட ரெட் ஃபுட் கலரிங் ஒரு பிஞ்ச். சக்தி சாட் மசாலா. நீங்கள் வேறு பிராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அது கூட மிளகாய் தூள், எலுமிச்சம்பழம் சாறு, ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. அது கூடவே கரம் மசாலா. நான் இன்றைக்கி ஆச்சி கரம் மசாலா பவுடர் எடுத்துருக்கேங்க. நீங்கள் வேறு பிராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போது இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு விழுதை ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுதை நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அது கூட ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஃபுட் கலர் வேண்டான்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாங்க. அது கூட 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர், 1 டீஸ்பூன் சாட் மசாலா பவுடர், அது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க எலுமிச்சம்பழ சாறை புழிஞ்சிக்கோங்க. ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் எடுத்துக்கலாங்க. அந்த சாறை ஃபுல்லாக புழிஞ்சு அதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கூட நம்ம ஒரு 1/2 கப் தயிர் எடுத்துக்கணுங்க. அதையும் அந்த மசாலாவில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே கலந்து ஒரு திக் பேஸ்ட் மாதிரி வர மாதிரி எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி இல்லாமல் கலக்கிக்கோங்க. இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா உப்போ காரமோ தேவைப்பட்டால் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம மசாலா ரெடி ஆயிடுச்சு. நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற இறாலை எடுத்து இந்த மசாலாவில் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. கலந்து ஒரு 1 மணி நேரம் ஊறட்டுங்க. இப்போ நம்ம இறால் 1 மணி நேரம் ஊறிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த மாதிரி சத்திய ஸ்டிக்ஸ்ன்னு சொல்லிட்டு கடையில் விற்பாங்க, நீட்டமாக இருக்குங்க. அதில் நம்ம இறாலெல்லாம் நம்ம இந்த மாதிரி குத்தி வச்சுக்கலாங்க. டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ்லேயே இந்த மாதிரி கிடைக்குதுங்க. சத்திய ஸ்டிக்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். இடையில நம்ம வெங்காயம், தக்காளி, கொடை மிளகாலாம் கூட வேணும்னா சேர்த்துக்கலாங்க. இந்த இறாலுக்கு இடையில நம்ம மற்ற இந்த வெங்காயம், கொடை மிளகா, தக்காளி எல்லாமே சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம இறால் ரெடி ஆயிடுச்சு. ஒரு நான்ஸ்டிக் தவா பேன் எடுத்து அதில் 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அந்த எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ அந்த இறால் எல்லாம் எடுத்து ஒவ்வொன்றா நம்ம அந்த தவாவில் அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க. பொதுவாக இறால் உங்களுக்கு ரொம்ப சீக்கிரம் வெந்துருங்க. ஒரு 2 நிமிஷம் 2 பக்கமும் வெந்தாலே போதும். இப்போ இந்த மாதிரி எல்லாமே நீட்டாக அடுக்கி வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன ட்ரிக் சொல்லி கொடுக்குறேங்க. நம்மளுக்கு அந்த தந்தூரி ஸ்மெல் வர்றதுக்கு நம்ம ஒரு கறிக்கொட்டை எடுத்து நெருப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கணுங்க. இந்த மாதிரி அதை எடுத்து அந்த தவா மேலே வச்சு அது மேலே ஒரு 2 சொட்டு எண்ணெய் விடுங்க. நல்லா புகை வர ஆரம்பிச்சிடும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு மூடி எடுத்து அந்த ப்ரான்ஸை மூடி வச்சிடணுங்க. அப்போ அந்த புகை ஸ்மெல்லும் இறாலோட டேஸ்ட்டும் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு தந்தூரி டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு தடவையும் இறால் வைக்கிறப்போ இந்த கறியை நீங்கள் சூடு பண்ணி இந்த மாதிரி வச்சு ஒரு 2 சொட்டு எண்ணெய் விட்டு பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்ல ஒரு தந்தூரி டேஸ்ட் வருங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் சாட் மசாலா எடுத்து அந்த ப்ரான்ஸ் மேலே தூவி விட்டுக்கோங்க. 2 சைடும் தூவி விட்டுக்கோங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.